கலாம் ஐயா சொல்லும்போது நான் சிறு வயதிலே என்ன பண்ணுவோம், சைக்கிள் ஓட்டுறது கூட என்னால் முடியாதுன்னு நினைப்பேன். ஆனால் கனவு பார்த்திங்கன்னா எனக்கு சைக்கிள் ஓட்டுற மாதிரியே வரும். அப்புறம் ட்ரை பண்ணுறேன், சைக்கிள் ஓட்டுறேன். அடுத்தது பார்த்தா சுவேகா வண்டிலாம் அப்போ வந்தது. சுவேகா வண்டிலாம் நம்மளால் ஓட்ட முடியாது, கால் முடியல அப்படின்னு என்ன எனக்கு பகலில் இருக்கும். நைட்டில் பார்த்திங்கன்னா அப்துல் கலாம் ஐயா சொல்கிற மாதிரி கனவுல ஓட்டிகிட்டே இருக்கும் வண்டியை. அப்புறம் ஒரு வண்டியை வாங்கி ஓட்டினேன். இன்றைக்கி புல்லட்டாக இருந்தாலும் சரி, இன்றைக்கி காராக இருந்தாலும் சரி, லாரியாக இருந்தாலும் சரி, எல்லாத்தையும் ஓட்டக்கூடிய திறமை எனக்கு இருக்கிறது, ஓட்டிக்கொண்டு இருக்கிறேன். சிட்டிங் வாலிபால் நம்ம டீம் இங்கேருந்து மயிலாடுதுறையிலேருந்து ஃபார்ம் பண்ணி நாங்கள் எல்லாரையும் அடித்து கொண்டு போய் திரும்பி கொண்டாந்து உள்ள வரைக்கும் என்னோட ஓன் ரெஸ்பான்சிபிள் கொண்டாந்து கிளியர் பண்ணி இன்றைக்கி வந்து மயிலாடுதுறையில் ஒரு டீம் இன்றைக்கி இருக்குது அப்படிங்கிற அளவுக்கு நான் கொண்டு வந்துருக்கேன். என்னோட பேர் கார்த்திகேயன், அம்மா பேர் பாலகிருஷ்ணன், என்னுடைய மனைவி பேர் ஆனந்தி, எனக்கு 2 குழந்தைகள். என் பெரிய பையன் பேர் காமேஷ், சின்ன பையன் பேர் லோகேஷ். காடுவெட்டி குமாரமங்கலத்துக்கு அருகில் உள்ள மங்கேநல்லூர் பக்கத்தில் இருக்கிற குமாரமங்கலம் பக்கத்தில் உள்ள காடுவெட்டிங்கிற கிராமத்தில் தான் ஒரு விவசாய கூலி தொழிலாளருடைய ஒரு படிப்பறிவு இல்லாத ஒரு பெற்றோருக்கு தான் நான் ஒரு மகனாக பிறந்து இப்போ வந்து நான் வந்து பிஎஸ்சி, பிஎட், அப்புறம் ஹெச்டிஎஸ்சி, அப்புறம் டைப்ரைட்டிங் தயார் எல்லாம் முடிச்சிருக்கேன். முடிச்சிருந்து ஒரு கவர்மெண்ட் ஜாப்பு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. சரி, நம்ம 2 பேருக்கு என் வேலை வாய்ப்பு கொடுக்கக்கூடாது அப்படின்னு முயற்சி பண்ணி இங்கே வந்து ஃபஸ்ட்டு கொழுமா முடிக்கிற கிராமத்தில் எஸ்டடி பூத் அப்போ கிடையாது, 99ல் வேறு இந்தியன் எஸ்டடி பூத்துன்னு வைக்கிறோம். அப்போ தான் கூட ஜெயா டிவியில் கூட அது வந்து இந்த மக்கள் அரங்கத்தில் கூட என்னை பேட்டி எடுத்து நான் அந்த இதில் கலந்துக்கிட்டேன். ஆட்டோ வாங்கி பேசஞ்சர் ஆட்டோ வாங்கினேன், எலக்ட்ரிஷியன் ஒர்க்கை கற்றுக்கிட்டேன், போர்வெல் எரெக்ஷன் ஒர்க்கை கற்றுக்கிட்டேன், மோட்டார் அறந்து கீழே விழுந்தா எடுக்கிற அந்த ஒர்க்கை நான் சகோதரர்கள் 2 பேர், சகோதரி 1. அவங்களுக்குலாம் என்னுடைய திறமையால் கஷ்டப்பட்டு அவங்களுக்கு திருமணம் வரைக்கும் செஞ்சு நல்ல முறையில் எல்லாரும் நல்லா இருக்காங்க. கடந்த ஒரு 15 ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் அந்த விளையாட்டுத்துறையில் வருவதற்கான வாய்ப்பு எனக்கு கிடைச்சிது. நம்மளுடைய இளைஞர்கள், நம்மளை சுற்றி உள்ள கிராமவாசிகள்லாம் இருக்காங்க. அவங்களில் வந்து மாற்றுத்திறனாளிகளை கொண்டு போய் ஒரு டீமாக ஃபார்ம் பண்ணி இந்த மயிலாடுதுறையை தெரிவிக்கணும் அப்படின்னு நினச்சேன். அப்புறம் வந்து என்னுடைய ஓன் ரிஸ்கில், என்னுடைய ஓன் சம்பாத்தியத்தில் என்னால் முடிஞ்ச அளவுக்கு செலவு பண்ணி எல்லாரையும் கலெக்ட் பண்ணி ஒரு மயிலாடுதுறை டீமாக ஃபார்ம் பண்ணி ஃபஸ்ட்டு சிட்டிங் வாலிபால் போகணும். லெவலில் கவர்மெண்ட்டில் நடந்த டென்னிஸ்லாம் ஜெயிச்சிருக்கேன், டென்னிஸ்லாம் சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கேன். அப்புறம் வந்து ஸ்டேட் லெவல், நேஷனல் லெவலில் கபடியில் வந்து ஜெயிச்சு சர்டிஃபிகேட்லாம் வாங்கியிருக்கேன். இது வந்து கடந்த பிப்ரவரி மாதம் நாங்கள் வந்து நேபாள் போனோம். இந்தியன் டீமில் டோட்டலாக 12 பேர். தமிழகத்துலேருந்து நான் ஒரு ஆள் செலெக்ஷன் ஆகியிருந்தேன். இதில் வந்து மலேசியாவில் வென்றதுக்கான சீட்டு, கோல்டு மெடல். இது 8வது படிக்கும்போதே கேஎஸ்ஒய் ஸ்கூலில் படிக்கும்போதே நான் வந்து இதில் விளையாட்டில் ஆர்வம் இருந்தது. ஆர்வம் இருந்து அப்போயே நான் அந்த எரிபந்துன்னு சொல்லி வச்சாங்க, அதுலேயே நான் வந்து சர்டிஃபிகேட்லாம் வாங்கியிருக்கேன். அதை இப்போ தேடி அந்த சர்டிஃபிகேட்லாம் எடுத்து வச்சுருக்கோம். பல்வேறு நேஷனல் பிளேயர்ஸ்லாம் வந்து ஒரு இடத்துல கேம்ப் வைப்பாங்க. இப்போ ஈரோடில் நடந்தது கேம்ப்பு. 3 நாள் 4 நாள் கேம்ப் நடக்கும். அதில் ஒரு 100க்கும் மேற்பட்ட 150க்கும் மேற்பட்ட பல்வேறு மாநிலங்களிலிருந்து, உதாரணத்துக்கு ஜார்க்கண்ட், டெல்லி, இமாச்சல் பிரதேஷ், கர்நாடகா, ஆந்திரா, நம்ம தமிழ்நாடு, அது மாதிரி நிறைய ஸ்டேட்டில் 15க்கும் மேற்பட்ட ஸ்டேட்லேருந்து திறமையான விளையாட்டு வீரர்கள் எல்லாம் அதில் கலந்துப்பாங்க. ஒரு 100-150 பேர், 100 பேர், 120 பேர் கிட்ட கலந்துட்டாங்க. அதில் ஃபஸ்ட்டு ஒரு 50% எடுப்பாங்க, 60 பேர் எடுப்பாங்க, அதுக்கப்புறம் 30, அதுக்கப்புறம் 12 பேர் அதை ஃபில்டர் பண்ணி எடுப்பாங்க. அந்த விதத்தில் நான் வந்து தமிழகத்துலேருந்து நான் செலக்ட் ஆகியிருக்கேன். இன்டர்நேஷ்னல் லெவலில் போகிறதுக்கு வந்து வெளி ஸ்டேட்டில் வந்து இப்போ ஜார்க்கண்டு, இப்போ இந்த கர்நாடகா, அது போன்ற நிறைய ஆந்திரா நமக்கு பதையாட்டு வீரர்களுக்கு அவங்களே வந்து எம்எல்ஏ, எம்பி, அந்த சிஎம் இவங்களே வந்து சென்ட் ஆஃப் பண்ணி அவங்களுக்குள்ள தொகையெல்லாம் அவங்களே இது பண்ணி திரும்பி ரிசீவ் பண்ணி இது வந்து விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சாராக இருக்கட்டும், இல்லை அமைச்சர் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களாக இருக்கட்டும், அவர்கள்லாம் நல்ல மனிதர்கள் தான். அவங்க வந்து விளையாட்டுத்துறைக்கு நிறைய விஷயங்கள் செஞ்சுட்டு இருக்காங்க. அதுவும் வந்து
முதலமைச்சர் அவர்கள் மாற்றுத்திறனாளிகளுடைய அமைப்பு அவங்களே கையில் வச்சுருக்காங்க. ஏன்னா அது வந்து நல்ல முறையில் செயல்படணும், அவங்க நல்ல முறையில் கொண்டு போய் சேர்க்கணும், அந்த நல்ல நோக்கத்தில் தான் வச்சுருக்காங்க. அவங்க வந்து செய்ய மாட்டேன்னு இதை சொல்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை. ஏன்னா நம்ம வந்து அவங்கள அணுகலை, அவங்கள அணுகுமுறை எப்படின்னு எனக்கு தெரியல. அதை வந்து என்னை இதை போன்ற இந்த நிகழ்ச்சியில் பார்க்குறவங்க என்னை வந்து அந்த இடத்துக்கு கொண்டு போய் சேர்க்கணும். அவங்களுக்கு இந்த விஷயத்தை கொண்டு சேர்த்தோம்னா எங்களுக்கான உதவிகள் கண்டிப்பாக மற்ற மாநிலங்களில் என்ன செய்கிறார்களோ அதை விட தாண்டி இவர்கள் செய்வார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. நாங்கள் வந்து இது 2021 ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணதில் அது இந்தியன் ஃபெடரேஷன் ஆஃப் இந்தியா ரெஜிஸ்டர் அது இன்டர்நேஷ்னல் போகிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கிது. அதர் மூலியமாகவோ அல்லது நம்ம வந்து ஓன் ஃபண்டில் தான் அது போகிற மாதிரி சூழ்நிலை இருக்கிறது. இப்போ நல்லா தயவுசெய்து இங்குள்ள எம்எல்ஏஸ் அண்டு எம்பி எல்லா மாவட்ட தலைவர்கள் எல்லாம் இருக்காங்க. அவங்களுக்கும் நான் வந்து அவங்கள ரீச் ஆகிறது. ஏன்னா காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, என்னுடைய குடும்ப சூழ்நிலைகள் வந்து இந்த குடும்பத்தையும் பார்க்க வேண்டியது எல்லாம் படிச்சுட்ருக்காரு. நானும் என்னுடைய குடும்பத்தை பார்க்கணும். இந்த சூழ்நிலையை தாண்டி நம்ம வந்து ஒரு 10 நாள் 5 நாள் 4 நாள் ரிஸ்க் எடுத்து ஒரு செய்யக்கூடிய சூழ்நிலை எனக்கு இல்லாத காரணத்தினால்தான் மற்றவர்களை அணுக முடியவில்லை. எங்களுடைய இலக்கு ஒலிம்பிக்கில் சென்று மெடல் அடிக்க வேண்டும். இந்த த்ரோபால் வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு எளிமையான ஒரு விளையாட்டு. இது 32 நாடுகள் இப்பொழுது சென்று சேர்ந்திருக்கிறது. இப்போ ஆல்பர்ட் சார் என்று அவர் தான் இந்தியன் ஃபெடரேஷன் வீரராக கோயம்புத்தூரில் இருக்கிறார். அவர் தான் பிட்டிங் வாலிபால் என்ற விளையாட்டை வந்து மாற்றுத்திறனாளிகள் இருக்கிறது, இதுக்கு என்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் என்னன்னு சொல்லி அவர் தான் வந்து இது பண்ணார். அந்த விதத்தில் பார்க்கும்போது டாக்டர் ஆல்பர்ட் சார் அவர்களுக்கு நான் இந்த நேரத்திலே மிக ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு இப்போ 45 தாண்டிடுச்சு. மாற்றுத்திறனாளிகள் உள்ளார வந்து ஊக்கம் இல்லாமல் இருக்கிறாங்க. உங்களால் முடியாது என்ற அந்த சிந்தனையோடு இருக்கிறவர்களுக்கு நாமல் ஏன் வந்து நம்ம மயிலாடுதுறை மாவட்டத்தில் தமிழகத்தில் ஒரு உதாரணமாக இருக்கக்கூடாது? என்னமாரி மாற்றுத்திறனாளிகள் இளைஞர்கள் எல்லாருக்கும் ஒரு உதாரணமாக இருக்கணும். அவங்க வந்து என்னை பார்த்து ஒரு இன்ஸ்பிரேஷன் ஆகணும். நான் என்னுடைய மனதில் 3 விஷயம்தான் நான் வைத்திருப்பேன். நாம் நல்லது நினைக்கணும், நல்லதெல்லாம் பேசணும், நல்லதை செய்யணும். ஒன்று ரிமூவ் பண்ண வேண்டிய 3 வார்த்தை. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வாழ்க்கையில் எதை கேட்டாலும் தெரியாதுன்னு சொல்லக்கூடாது, அடுத்தது முடியாதுன்னு சொல்லக்கூடாது, நடக்காதுன்னு சொல்லக்கூடாது. இந்த 3 வார்த்தையும் நான் வந்து அறவே என்னுடைய வாழ்க்கையில் நான் வந்து பயன்படுத்துறதே கிடையாது. எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கணும், அதே மாதிரி தெரியறதுக்கான முயற்சியை பண்ணணும். அவங்க எல்லாரும் தெரியணும்னு அவசியம் கிடையாது. நமக்கு தெரியாததெல்லாம் இன்னொருத்தவங்களுக்கு தெரிஞ்சுக்கலாம்ல. ஐயா சொல்லியிருக்காங்க, குடிநாளில் நிதி மிகுந்தோர் பொறுக்கு வைத்தாரீர், நிதி குறைந்தோர் காசுகள் தாரின்னு சொல்லி ஒரு 4 கேட்டகரி சொல்லியிருக்காங்க. இதில் நிதி அதிகமாக இருந்தால் செக்கு போட்டு கொடுக்கலாம், இந்தந்தாங்க வச்சுங்கன்ட்டு. நிதி குறைவாக இருந்ததுன்னா அவரோட சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம். அதுவுமே முடியலன்னா உடற்பிரயாசம் பண்ணலாம். எப்போதுமே எனக்கு நாட்டுப்பற்று ரொம்ப அதிகம். தவறுகள் எங்கே நடந்தாலும் அதை சுட்டி காட்டுவதற்கு நான் தயங்குவதில்லை. அதுபோல் அதே நேரத்தில் என்னை நான் தவறானவனாக வைத்துக் கொள்ளக்கூடாது என்ற ஒரு நெறியும் நான் உள்ளவன். நல்லது செய்தல் ஆட்டிராயினும் அல்லது செய்தல் ஓம்புமீன் அதுவே நல்லாற்றுப்படும் நெறியுமாறதுவேன்னு ஒரு பாட்டு இருக்குது. இது எனக்கு லைசன்ஸ் கொடுக்காம இருந்தாங்க. இப்போ வந்து பல ஆடியோட்டெல்லாம் நாங்கள் ஃபைட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். இது எங்களோட ஒரு கோரிக்கையாகவும் இருந்தது. இந்த கோரிக்கை இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இப்போ ஜியோ என்ன பாஸ் பண்ணியிருக்காங்கன்னா, அவங்களுடைய ஓன் ரிஸ்கில் ஓட்டிக்கலாம்னு சொல்லி லைசன்ஸ்க்கு